Greetings to all the parents who are listening to this voice message. I hope you're all well and happy. Today, I would like to share with you some words about the Astra's Rising Stars program. Astra Global School strongly believe in balanced education. So we give equal importance to both academics and other activities. And I'm very proud to say that Astra's Rising Stars is a program that was organized by the students of grade 6 and 7 on their own without any guidance from the teachers. See, my dear parents, in this program, they've shown remarkable creativity, leadership, and teamwork skills, and I'm sure you will be amazed by their talents as well. I would like to speak a few words about this program in Tamil as well. அன்பார்ந்த பெற்றோர்களே, இன்று எம் பள்ளி மாணவர்களின் தலைமைத்துவத்தை குறித்து உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அருமையான விஷயம் சொல்லுவாங்க, உங்களை கையாள உங்கள் மூளையை பயன்படுத்தவும், மற்றவர்களை கையாள உங்கள் இதயத்தை பயன்படுத்தவும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு. இது கேட்க ரொம்ப அருமையாகவும் இருக்கிறது. இந்த உத்வேகம், அதிகாரம், வழிநடத்துதல் ஆகிய மூன்றையும் தன்னகத்தே கொண்டு நம் பள்ளி ஆஸ்ட்ரா குளோபல் பள்ளி மாணவர்கள் தங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக 10/2/2024 சனிக்கிழமை காலை சுமார் 10 மணி அளவில் தலைமைத்துவம் நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார்கள். தலைமைத்துவம் அதாவது லீடர்ஷிப் சேலஞ்ச், ஒரு லீடர்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அவங்க கண்டக்ட் பண்ணாங்க, எந்த டீச்சர்ஸோட சப்போர்ட்டுமே இல்லாமல். சிடி பேரண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், தலைமைத்துவம் என்பது பல ஆண்டுகள் மெருகூட்டப்படக்கூடிய ஒன்று. ஆனால் அந்த தலைமைத்துவத்தை ஒரு சில நாட்களிலேயே பொறுப்பேற்று ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நேர்த்தியாகவும் திறம்படவும் செய்து முடித்தனர் நம் பள்ளியின் 6ஆம் வகுப்பு மற்றும் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு எல்லாரையும் பிரின்சிபல் ரூமை கூப்பிட்டு ஐ கலெக்டட் ஃபீட்பேக் ஃப்ரம் தெம். நான் கேட்ட ஒரு கொஸ்டின், வாட் டிட் யூ லேர்ன் ஃப்ரம் திஸ் பர்டிகுலர் ப்ரோக்ராம், வாட் டிட் யூ லேர்ன் ஃப்ரம் திஸ் பர்டிகுலர் ஈவெண்ட்? ஒவ்வொருத்தரும் ஒரு பாயிண்ட் அழகாக சொன்னாங்க. சார், வி லேர்ன்ட் வாட் இஸ் டீம் ஒர்க் ஆல் அபவுட். சார், நாங்கள் பிளான் பண்ணுறதுனா என்னன்னு நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஒரு பிளான் பண்ணாமல் ஒரு ப்ரோக்ராம் பண்ணவே முடியாது அப்படின்ற விஷயத்த நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஒரு சிலர் சொன்னாங்க, ஒரு சீஃப் கெஸ்ட்டை எப்படி அந்த ப்ரோக்ராமுக்கு ஏற்ற மாதிரி ஃபைனல் பண்ணுறது, ஒரு சீஃப் கெஸ்ட்டை எப்படி அப்ரோச் பண்ணுறது, ஹவு டு இன்வைட் சீஃப் கெஸ்ட், இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டோன்னு சொன்னாங்க. ஒரு சிலர், சார், ஹவு டு ப்ரிப்பேர் அன் அஜெண்டா, ரைட், ஒரு ப்ரோக்ராம் லிஸ்ட் எப்படி ரெடி பண்ணணும், ஆர்டர் ஆஃப் தி ஈவெண்ட்ஸ் எப்படி இருக்கணும், எது ஃபர்ஸ்ட்ல இருக்கணும், எது செகண்ட் இருக்கணும், எது லாஸ்ட் இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் வி லேர்ன் ஃப்ரம் திஸ் பர்டிகுலர் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சிலர், சார், இந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், ஒரு ப்ரோக்ராமில் நம்ம பண்ணக்கூடியது பண்ணக்கூடாதது அப்படிங்கிற விஷயங்கள் நாங்கள் கற்றுக்கிட்டோம். குறிப்பாக ஒன் பர்டிகுலர் பாய் டோல் மீ, சார், மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்னா என்னன்னு கற்றுக்கிட்டோம். எப்படி மணி கலெக்ட் பண்ணணும், எப்படி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் கற்றுக்கிட்டோன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் இன்விடேஷன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு கற்றுக்கிட்டோன்னு சொன்னாங்க. ஒன் பர்டிகுலர் பாய் டோல்டு, ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து முடிக்கிற வரைக்குமே எங்களுக்கு ஒரு டிப்ரெஷன், ஃபியர் இருந்துகிட்டே இருந்துச்சு சார், பட் அதை எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு நாங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ட் சம் ஆஃப் தெம் டோல் மீ கோஆர்டினேஷன் நாங்கள் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் தான் லீடர்ஷிப் ஸ்கில்ஸ். இந்த வயதிலிருந்தே நம் பள்ளி மாணவர்களுக்கு இப்படியான திறமைகளை நாம் வளர்க்கும் பொழுது ஃப்யூச்சரில் அவங்களுக்கு எந்த விதமான இஷ்யூஸுமே இருக்காது. எந்த ப்ரோக்ராம் வேணாலும் அவங்க ஆர்கனைஸ் பண்ணுறக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக நம்புகிறோம், ரைட்? அதே தான் நீங்களும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். அனைத்து பெற்றோர்களும் இந்த காணொலியினை காணும்போது நீங்களும் அவ்வாறே உணர்வீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி.